அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். வாங்க பயங்கர ஆக்டிவா. இதுக்கு நான் கால் வந்து முதல் மேலா ஃபீமேலா அதை சொல்லி வந்து மேல் அப்படி போயிடு. ஃபீமேல் டாக் மட்டும் பக்கத்தில் வாங்க. ஃபீமேல் இங்கே வாங்க. யோகியோ அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட வந்து ஒரு நண்பர் வந்து மருந்து வாங்கியிருந்தார். யோகிவா கடிக்கூடாது ஓகேவா. நம்மளோட வந்து ஒரு நண்பர் வந்து மருந்து வாங்கியிருந்தார். நண்பர் பற்றி வந்து எனக்கு சரியாக வந்து டீட்டெயில் தெரியாது. இன்னொரு ஃப்ரெண்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா 2 மாதத்துக்கு முன்னாடி வெயிட் லாஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு வந்திருந்தார். நம்ம இதுக்கு பாருங்கள் என்னென்ன வேலை பண்ணுறாங்கன்னு. அப்போ தான் சொன்னார், உங்களாலே இருக்கார், போய் பார்க்க வேண்டியதானே சார் வெயிட் லாஸ்க்குன்னு சொல்லிட்டு. இன்னொன்று கபீரை தவிர கிண்டல் பண்ணியிருந்தார், முடி வெட்டியிருந்தப்போ ஸ்மார்ட் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. சரி அதே பாடியும் கொஞ்சம் ஃபிட்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரமாக வந்து கேட்டிருந்தேன். பேச முடியல, நம்மளுக்கு கொஞ்சம் ஒர்க் ஆகிட்டு. அவர் சாரும் கொஞ்சம் கமிட்மெண்ட்டில் இருந்தார். இன்றைக்கி தான் அளவுக்கு ஃப்ரீயானோம். வாடா இங்கே. அதனால் வந்து இன்றைக்கி ஒரு இன்டர்வியூ செஷனு நம்ம சேனலில். கொஞ்சம் வந்துட்டு இன்றைக்கி அவருக்கு கொஞ்சம் பர்சனல் கமிட்மெண்ட் இருந்துச்சு, இருந்தாலும் நிற்க சொல்லியிருக்கேன். அதான் மற்ற இடத்துக்கும் இங்கேக்கும் ஜிம்முக்கு என்ன பெரிய டிஃப்ரென்ஸ்னு வந்துட்டு மெயினாக வந்து பார்க்குறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். ஆக்சுவலாக வந்தோடனே இன்டர்வியூ பெருசாக இருந்துச்சு. நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்த டாக்கு 2 இருக்குது. இது வந்து லெக் பெண்டு நம்ம மருந்து கொடுத்து ஒரு நாய்க்கு சரியாயிடுச்சு, ஒரு நாய் வந்து சரி பண்ண முடியல. இந்த டாக் தான். ஆனால் முன்னாடி இந்த சூழ்நிலைக்கு வந்து பரவாயில்ல. நம்ம அந்த ஜிம்மோட ஸ்பெசிஃபிகேஷனுக்கு தான் வந்திருக்கோம். இன்னொன்று ஜிம்மு ஜாயின் பண்ணுற ஒரு ஐடியா இருந்துச்சு. இன்னும் நம்ம கஸ்டமர் இருக்காங்க இல்லையா, அதனால் வந்துட்டு ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் கொஸ்டின்ஸ் இதெல்லாம் கேட்கணும்னு தோணுச்சு. சரி எப்படி நிறையா பேர் ஜிம்மில் ஜாயின் பண்ணுற ஐடியா இருப்பீங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்றதுக்காக வந்திருக்கோம். வணக்கம் சார். வணக்கண்ணா, வாங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. உட்காருங்க. என்ன சார் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஹாலிவுட் ஸ்டுடியோ மாதிரி. மற்ற இடத்துல ஃபுல்லாக ஜிம்மில் நிறையா அந்த ஹைட்ராலிக்ஸ் அது நிறையா போட்டு அசத்திருப்பாங்க. அது வந்து பாடி பில்டிங் சார். பாடி பில்டிங்க்கு தான் அந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா ஃபங்க்ஷனல் ஃபிட்னஸ். அது இது என்ன 2 டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, பாடி பில்டிங்னா பாடி பில்டிங் ஸ்டேஜ் ஏறுவாங்க. ஸோ அவங்க அதுக்கான ஒரு ப்ராக்டிஸில் இருப்பாங்க. ஸோ மசில் பல்க் பண்ணுவாங்க, கட் டவுன் பண்ணுவாங்க, ஸோ ஸ்டேஜ் ஏறுவாங்க. ஸோ அதோட ப்ராசஸ் வேறு. ஃபங்க்ஷனல் ஃபிட்னஸ் அப்படின்றது வந்து நம்ம டெய்லி லைஃப்பில் என்னென்ன ஃபிட்னஸ் ஃபங்க்ஷனாக நம்ம ஃபிட்டாக இருக்கணுமோ அதுக்கான தேவையான ஃபிட்னஸ். ஒரு டவுட் ஒன்று சார். சொல்லுங்கள். இங்கே ஒரு 10-12 வருஷம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே ஒருத்தர் பாடி பில்டிங்கில் இருந்தார். அவர் வந்து யாரையும் ரெஃபர் பண்ண மாட்டார். சடனாக அவங்க பேர் சொன்னார், அங்கே போங்க, அங்கே கரெக்டாக இருக்கும். இப்போ இல்லை, ஒரு 4 மந்த்ஸ்க்கு முன்னாடி. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் இதில் விட்டுட்டேன், ஃப்ரீயாக விட்டுட்டு. சரி வழக்கம் போல் சொல்கிறது தானே சொல்லிவிட்டு. 10 இயர்ஸாகவே இருந்தார் அவர். கொஞ்சம் பர்சனல் ஃப்ரெண்டு, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா, நம்ம கிளைண்ட்டு தான். ஓகே இருந்தாங்களா சொன்னார், போங்க ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும், பாடி லாஸ் கொஞ்சம் டைம் எடுக்கும். என்ன டிஃப்ரென்ஸ் சார் மற்ற இதுக்கும் உங்களுக்கு இதுக்கும்? பாடி பில்டிங்னா உங்களுக்கு செப்பரேட்டாக வந்து ஃபுட் ஸ்டைல் கொடுத்துருவாங்க. ஆமாம். ஸோ இப்போ பாடி நல்ல ரிசல்ட் கொடுத்துரும். ஸோ இப்போ என்ன இங்கே கொலாப்ஸ் ஆகுது அப்படின்னா, லைஃப் லாங் நம்ம அந்த டயட் ஷெட்யூல்லே இருக்க முடியாது. ஆமாம். ஓகேவா. ஸோ அந்த வந்து உண்மையான ஃபிட்னஸாக நம்ம பாடி ரியாக்ட் பண்ணிடுச்சோன்னா இல்லை, நம்ம ஃபாலோ பண்ண டயட்டுக்கு பாடி ரியாக்ட் பண்ணியிருக்கு. ஓகேவா. என்றைக்கு அந்த டயட்டை நம்ம நிப்பாட்டுருவோம், பாடி பழைய நிலைமைக்கு போகுதுன்னு ட்ரை பண்ணும். ஆமாம், ஜெனட்டிக் வந்து என்னவோ அது மாதிரி போயிடும். ஸோ இப்போ என்ன இதில் எங்கே தப்பு நடக்குதுன்னா, நம்ம வந்து ட்ரைனிங்கை ஃபுல்லாக டிபெண்ட் பண்ணாமல் இன்றைக்கி பாடி பில்டிங் ஸ்ட்ராட்டஜி மாறிடுச்சு. ஓல்டு ஸ்கூல் பாடி பில்டிங் வேறு. இன்றைக்கி பாடி பில்டிங் வந்து 70% 75% வந்து ஃபுட்டை தான் நம்பி இருக்குது. அப்போ 1 கிலோ மட்டனை சாப்பிட்டு முன்னாடியுமே ஏற்ற வேண்டிய கட்டாயம் இப்போ கிடையாது. நம்ம முன்னோர்களை வந்து பாடி பில்டிங் 90s 70s பாடி பில்டிங் பண்ணும்போது எந்த விதமான ஆர்டிஃபிஷியலும் கிடையாது, பெருசாக டயட் சிஸ்டம் பெருசாக கிடையாது. நம்ம ரியல் லைஃப்பில் இருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஃபுட் எடுப்பாங்க, அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி நம்ம ஃபிட்னஸில் ஃபங்க்ஷனல் ஃபிட்னஸில் என்ன மாதிரி கான்செப்ட் கொண்டு வரோன்னா, ட்ரைனிங்கை மேஜராக வச்சுருக்கோம். இல்லை சார், மெயினாக டவுட்டு உங்கள்கிட்ட சப்ளிமெண்ட் ஐட்டம் அது மேலே எதுவுமே ஏன் சார் இல்லைங்க. அது வந்து பியூர் ஃபார்ம் ஆஃப் கெமிக்கல் ரைட்டுங்க. ஸோ நம்ம அதை ரெஃபர் பண்ணுறதில்ல. ஆல்ரெடி நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் அரிசிலையுமே பருப்புலையுமே காய்கறிலையுமே தேவைக்கு அதிகமாக கெமிக்கல் இருக்குது, நல்லாவே அடித்து கொடுக்குறாங்க. ஸோ நம்ம அது பத்தலாம் எக்ஸ்ட்ராவாக கெமிக்கலை வந்து அப்போ சுத்தமாக இந்த ஸ்டெராய்டு டைப்லாம் வந்தாங்கன்னா டோட்டலாக இக்னோர் தானா?
அந்த மாதிரி கான்செப்டே நம்மகிட்ட கிடையாது. நம்ம கிளைண்ட் யாருக்குமே வந்து இந்த கெமிக்கல் அப்படின்ற விஷயத்தை ரெஃபர் பண்ணுறதே இல்லை. பியூர் ஃபார்ம் ஆஃப் நேச்சுரல் வே. இன்னும் சொல்ல போனால் ஒரே விஷயம், ஒரே வார்த்தை நான் சொல்கிறது, வீட்டில் அம்மா என்ன சமைக்கிறாங்களோ சாப்பிடுங்க, வீட்டில் ஒய்ஃப் என்ன சமைக்கிறாங்களோ சாப்பிடுங்க. அதை விட நமக்காக செய்கிற ஃபுட்டு, நமக்காக இதை விட பெஸ்ட்டு ஃபுட்டு நம்ம வீட்டை தவிர யாரும் செஞ்சு தந்துட முடியும். சார் வித்தியாசமாக கருப்பா மேட்லாம் நல்லா இருக்குங்க சார். இந்த மேட் எல்லாமே இம்போர்ட் இருக்குது. ஸோ இந்த மேட் குவாலிட்டி இருந்தால் தான் இந்த ஃபங்க்ஷனல் ஃபிட்னஸ் நம்ம பண்ண முடியும். ஸோ இந்த இப்போ எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நம்மகிட்ட உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பலூனா பெரிய பலூனாக இருக்குது. பேலன்சிங் பால், பேலன்சிங் பால். ஸோ மைண்டுக்கும் மசிலுக்கும் இருக்க அந்த லிங்க்கை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். இதில் பாலில் உட்காரதே கஷ்டம். ஸோ உட்காந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மொத்த ஜிம்மோட செட்டப்புமே. நான் வந்து வேறு மாதிரி நினச்சிட்டு வந்தேன், நான் இங்கே வந்து அது வேறு மாதிரி இருக்குது. அது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு கொஞ்சம் ஏர் ஸ்பேஸாக இருக்குது. வெயிட் பிளேட்டுங்களா சார்? வெயிட் பிளேட்ண்ணா, வெயிட் பிளேட் அது 2.5 kg வெயிட் பிளேட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ அந்த லைனில் டம்பிள்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். ஓகே. லீவ் விட்டு வரையும் சேர்த்து கூப்பிட்டு வந்துட்டேன், அதனால் இன்றைக்கி யாரும் இல்லை. இதெல்லாம் சாங்கியம் மனை இல்லை, இது எல்லா ஜிம்லேயுமே இருக்குதுன்னு கேட்குறீங்க? ஆமாம்மா. இது வந்து ஒரு ஃபங்க்ஷனல் ட்ரைனிங். இல்லை, இந்த டயருக்கும் என்னென்ன கான்செப்ட் அது ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் 2-3 ஃபோல்டிங்லாம் பண்ணுறாங்க. ஒருத்தவங்க என்னென்னா இப்படி பிடிச்சி மேலே தூக்கி போகிறது, ஒருத்தவங்க ஈக்குவல் பேலன்ஸுக்கே ஊட்டிகிட்டே போகிறது. இதில் இது சாங்கியம் கிடையாதுன்னா, ஒரு பொருளை வந்து ஃப்ளிப் பண்ணணும் அப்படின்றது வந்து ஒரு பேசிக் மூவ்மெண்ட். ஹிப்பு இதுக்காக அதாவது ரியல் லைஃப் ஃபங்க்ஷனல் ஃபிட்னஸ் சொல்லுவோம். நமக்கு வீட்டிலே ஒரு பொருளை எடுத்தோன்னா குடிசாக எடுக்க போகிறோம், ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மூவ்மெண்ட்டை ட்ரெயின் பண்ணுறதுக்கானது. இது டயர் ஏன் வச்சுருக்கோம் அப்படின்னா, டயர் வந்து ஃப்ளிப் பண்ணால் பெருசாக சவுண்டு கேட்காது, ஃப்ளோர் டேமேஜ் ஆகாது. அதுக்காக மற்ற மெட்டீரியல் தான் கொஞ்சம் ஃப்ளோர் டேமேஜ் ஆகும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். காலையில் விழுந்தாலும் கஷ்டம். இது டயர்ன்றப்போ காலில் விழுந்தாலோ இல்லை ஃப்ளிப் பண்ணுறப்போ ஃப்ளோருக்கும் சேஃபு, காலுக்கும் சேஃப். அது விலையும் கம்மி. ஆமாம், ரப்பர் மெட்டீரியல், அதுக்கு அது ஒரு காரணம் இல்லை, வேறு ஒன்றும். இதுனே ஒன்று கதைண்ணா, கதை நம்ம கர்லா ப்ளஸ் கதை நம்ம ட்ரெயின் பண்ணுறோம். கதை அப்படின்றது ஆஞ்சநேயர் கையில் வச்சுருக்குதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ இது வந்து நானாக செஞ்சது. அப்படிங்களா? நானாக செஞ்சது. அது அந்த டிஐ மாதிரி தானே இருக்குது, கீழே பார்த்தா சிமெண்ட்டில் போட்டு செஞ்சது. இதில் நம்ம கோயில்களில் பார்த்தோம்னா, பழைய கால கோயில்களில் எல்லா கடவுள் கையிலையும், காவலர்கள் பாதுகாவலர்கள் கையில், எல்லாத்துக்கும் கையிலுமே கதை. துவாரபாலகர் கையிலே கதை இருக்கும். என்ன காரணம்னா, பலசாலிகள் மட்டும் தான் கதை யூஸ் பண்ண முடியும் அப்படின்றது ஒரு கான்செப்ட். ஆனால் உண்மை என்னென்னா, கதை யூஸ் பண்ணால் பலசாலி ஆகிடலாம். இது வேறீங்களா? ஏன்னா இது அந்தளவுக்கு நம்ம ஒரு வாட்டி சுற்றி காட்டுங்க, ஆசையாக இருக்குது பார்க்குறதுக்கு. சேம் டைப் அந்த கர்லா என்ன டைப்போ அதே மாதிரி எங்கண்ணே? ஆமாண்ணா, கதைன்றது வந்து கர்லாவோட அட்வான்ஸ்டு ஃபார்ம். கர்லான்றது வந்து பேசிக் ஃபார்ம். கர்லாவோட அடுத்த ஸ்டேஜ் தான் வந்து கதை. இது நீங்கள் வந்தோன்னா கதை வந்து கண்டிப்பாக யாரும் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. கர்லா பேசிக் லெவலில் ஓரளவுக்கு ட்ரெயின் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கதையை தொட முடியும். கதைன்றது கொஞ்சம் அட்வான்ஸ்டு ஃபார்ம் ஆஃப் கர்லா கட்டு. இந்த இதே ஒரு கர்லா கட்டு அன்பாக்சிங் வந்து இருக்குது. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது, இன்னும் அதை சுற்றலை. நான் அன்பாக்சிங் பண்ணதோட சரி, இன்னும் சுற்றலை. ஃபிட்னஸ் நம்ம எப்பப்பெல்லாம் யோசிக்கிறோமோ ஏதாவது ஒன்று வாங்குவோம், அது அப்படியே கிடக்கும். ஆனால் பரவாயில்ல, நிறைய டிஐ நீங்களும் இப்போ இண்டிவிஜுவலாக பண்ணி வச்சுருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு 80க்கும் மேற்பட்ட சொத்துக்கள் இருக்குது. எல்லாரும் எல்லா வகையான சொத்துக்களையும் செஞ்சிட முடியாது. நமக்கு என்ன சொத்துக்கள் தேவையோ ஒவ்வொருத்தர் பாடி டைப் ஏற்ற மாதிரி சொத்துக்களை செலக்ட் பண்ணி பண்ணணும். சொத்துக்களை மாற்றி பண்ணாலும் நமக்கு அந்த ரிசல்ட் கிடைக்காது, இன்ஜுரி ஆகும் சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நானே நிறையா வாட்டி காலில் போட்டிருக்கேன். இப்போ பாடி வெயிட்டு ஆனால் இந்த கேமரா மட்டும் பிடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குத்தணும்னு ஆசை, வேறு ஒன்றும் இல்லை. பஞ்சிங் காட்டா சார்? பஞ்சிங் பார்க்குறேன். நாலு பத்திக்கும் வலிக்குது சார் கை. இதில் ஃபங்க்ஷனல் ஃபிட்னஸ் என்ன சார்? பாடி பில்டிங் வரும், பவர் லிஃப்டிங்,
ஒலிம்பிக் வெயிட் லிஃப்டிங் வரும், ஜிம்னாஸ்டிக் மூவ்மெண்ட். இல்லை எவ்வளோ ஸ்பேஸ் ஏன் சார் இது கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுத்து வச்சுருக்கீங்க? இந்த கொரோனா அந்த விஷயத்தினாலையா? இல்லை அதுதான் சொல்கிறேன். இப்போ நம்ம பாடி பில்டிங் உள்ள வரும், வெயிட் லிஃப்டிங் உள்ள வரும், ஒலிம்பிக் வெயிட் லிஃப்டிங் வரும், பவர் லிஃப்டிங் மூவ்மெண்ட் வரும், அத்லெட்டிக் ட்ரைனிங் வரும். ஸோ இது எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் வரும். ஸோ இது எல்லாமே ஒவ்வொரு ட்ரைனிங்கும் வந்து ஒவ்வொரு பெனிஃபிட்டோட நம்ம அடாப்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு நம்ம எம்டி ஸ்பேஸ் தான் மெயின். ஸோ எக்யூப்மெண்ட் எல்லாமே ஓரத்தில் இருக்கும். எப்போ ட்ரைனிங்கோ அதுக்கேற்ற மாதிரி ஃப்ளோர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். என்ன மாதிரி ட்ரைனிங் இருக்கோ அத்லெட்டிக் ட்ரைனிங் தேவையான எக்யூப்மெண்ட்ஸ். இல்லை சார் 2 பேர் சொன்னாங்க வித்தியாசமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இவ்வளோ வித்தியாசம் நான் எதிர்பார்க்கல ப்ராமிஸாக. ஏன்னா இப்போது ஜிம்முன்னு எடுத்துட்டாவே இன்வெஸ்ட்மெண்ட் தான் சார் பெரிய விஷயமா காமிப்பாங்க. இப்போ தேனி மாவட்டம் சார்ந்தும் சரி, மதுரையிலையும் சார்ந்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஜிம்மோட வியூ லாஸ்ட் எண்டு வரைக்கும் பார்க்கலாம். லாஸ்ட் எண்டு வரைக்கும் பார்க்கலாங்கிறத விட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஸ்குலின் பாடியாக இருக்கும். கை 50 கிலோ இருக்கும். அது ஆச்சரியம். கை 50 கிலோ இருக்கும். என்ன சார் வேணும் அப்படின்னு முதல்ல வந்து பார்த்தேன். என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவனுக்கு அங்கிறது பார்க்குறப்ப பெருசாக வந்துட்டு என்ன சொல்கிறது, பிஸ்னஸ் ரேஷியோவுக்கு பெருசாக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. ஸோ உள்ளே பெருசாக இருக்குன்னு பார்க்குறப்ப வந்துட்டு பை நாலேஜ் பேஸ்டில் இருக்குங்கிறது வந்து உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது. ஃபுல்லாக ட்ரைனிங் பேஸ்டு. ஃபுல்லாக ட்ரைனிங் பேஸ்ட். நம்ம மசாலா பெருசு பண்ணுறோம், பல்க் பண்ணுறோம் அப்படின்றது ஒரு, ஏன்னா நானும் மிஸ்டர் மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ நானும் ஒரு காலத்தில் பாடி பில்டிங் பண்ணேன். ஸோ பாடி பில்டிங்கை விட ஃபங்க்ஷனல் ஃபிட்னஸ் தான் வந்து ரியல் ஃபிட்னஸ் அப்படின்றது எனக்கு ஃபீல் பண்ணணும். நான் பாடி பில்டிங்கை விட்டு கொஞ்சம் வெளியே வந்துட்டேன். இன்னொன்று இப்போ பாடி பில்டிங் ஃபீல்டே கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. பாடி பில்டர்ஸ்லாம் கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல. ஆனால் இதுதான் யதார்த்தமான உண்மையும் இல்லை. தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா நிறையா ட்ரக் அப்யூஸ் நடக்குது, நிறையா நடக்குது. ஸோ ரியல் ஃபிட்னஸ் அப்படின்ற ஒரு கான்செப்டை ஒரு மிடில் கிளாஸுக்கு கொண்டு போகணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை. நான் ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து வந்திருக்கேன். ஸோ ஒரு மிடில் கிளாஸுக்கு வந்து ஒரு உடம்புல பிரச்சனை வந்துட்டால் ரொம்ப சிரமப்படுறோம். ஏன்னா நிறையா பணம் இருக்காது. சேர்த்து வச்ச பணத்தை வந்து பிள்ளைகளுக்கு செலவு பண்ணுறதா, படிப்பு செலவு பண்ணுறதா, கல்யாணத்துக்கு செலவு பண்ணுறதா, இல்லை வியாதிக்கு செலவு பண்ணுறதா, இது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். அதனால தான் நம்ம ரியல் லைஃப் ஃபிட்னஸ் அப்படின்ற கான்செப்டை கையில் எடுத்தோம். அடிஷ்னலாக எந்த ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட்டோ, ட்ரக்கு, இன்ஜெக்ஷனோ, ஸ்டீராய்டு அந்த எதுவுமே நம்ம அப்போ எங்களுமே வைத்தியர்களுக்கு வந்து உள்ளே வந்து ஸ்பேஸ் இல்லைன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இது வந்து தான் வாழ்க்கையில் நான் ஃபிட்டாக இருந்தால் போதும், என் உடம்பு எனக்கு பாரம் இல்லாமல் இருக்கணும். ஸோ எனக்கு வந்து பேக் பெயின் இருக்கக்கூடாது, நெக் பெயின் இருக்கக்கூடாது, ஜாயிண்ட் பெயின் இருக்கக்கூடாது, நீ பெயின் இருக்கும். இந்த மாதிரி சின்ன விஷயம்னு நம்ம நினச்சிடும். ஆனால் லைஃப் லாங் இதை வந்து பெரிய இஷ்யூவை கொண்டு வந்துடும். ஸோ இது யாரெல்லாம் இருக்கக்கூடாது, நான் ஃபிட்டாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கான ஸ்பேஸ். அப்புறம் ஒரு மேஜர் டவுட் ஒன்று சார். சொல்லுங்கள். இல்லை இப்போது இந்த எங்கள் ஸ்ட்ரீட்லேயும் சரி 2-3 பசங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா ட்ரைனிங் போனானுங்க. ஃபுல்லாக அந்த போலீஸுக்கு, ஆர்மிக்கு போகிறப்பெல்லாம் உடம்பு ஃபிட்னஸ் வச்சுருப்பாங்க. அது போக முடியல, அது ஃபெயிலியர் ஆகிடுது அப்படின்ற கண்டிஷனில் பார்த்திங்கன்னா மறுபடியும் அந்த ஜிம் ஒர்க் அவுட் இதெல்லாம் விட்டுருவாங்க. அந்த மாதிரி மறுபடியும் உடம்பு புசுன்னு ஆகிடும். எப்படின்னு சொல்கிறதுன்னு பார்த்திங்கன்னா கொலன்னு ஆகிடுவாங்க. இன்னொன்று வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த உடம்பு அதாவது 1 வருஷத்துக்குள்ளேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா பாடி வந்து டிஸ்மேண்டில் ஆகிடும். இது ரீசன் என்ன சார்? அது இன்றைக்கி அவங்க போலீஸ் ட்ரைனிங் அவங்க மட்டும் கிடையாது சார். இப்போ ஜென்ரலாக ஒரு ஃபிட்னஸ்க்கு வர்றாருனால அவங்களுக்கு இதே கம்ப்ளைண்ட் நிறையா இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா மேஜராக வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது பாடி பில்டிங் ஸ்டைல் ஆஃப் ஒர்க் அவுட்டும், பாடி பில்டிங் ஸ்டைல் ஆஃப் ஃபுட்டும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபுட் ஸ்டைலும் ஃபாலோ பண்ணுறாங்க. அது ரெண்டுமே கரெக்டு. யாருக்குன்னா பாடி பில்டிங் ஸ்டேஜ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த ஸ்டைல் ஆஃப் ஃபுட் அண்ட் லைஃப் ஸ்டைல் கரெக்டாக இருக்கும். ஓகே. ஒரு ஜென்ரல் பப்ளிக்கு வந்து அவங்களுக்கு அது தேவைப்படாது. அவ்வளோ ப்ரோட்டீனு கார்போ ஒர்க் பண்ணுறது எதுவுமே தேவை. இப்போ நீங்கள் சொல்கிற எல்லாமே லைஃப் கோச்சில் தான் வரும், ரைட்டுங்களா? ஆமாம். இப்போ நம்ம இங்கே ஃபங்க்ஷனல் ஃபிட்னஸில் எந்த மாதிரி டயட்டில் ஃபாலோ பண்ணோன்னா அவங்க ரெகுலர் லைஃப்பில் அவங்க இருக்குது. இப்போ சடனாக ஸ்டாப் பண்ணாலும் அந்த பாடியோட எக்ஸ்போஷரோ மற்றபடி எதுவும் பாதிக்காது இல்லைங்க. அந்த மாதிரி வந்து 21 வயசு 22 வயசு லேடிஸில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா சைக்காலஜிக்கலாக பார்த்திங்கன்னா அந்த ஸ்கின்னு டோன் இதெல்லாம் மாறாது. ஒரு ஃபிசிக் வந்து இது பண்ணியிருப்பாங்க, அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, ஒன்று பார்த்து சாப்பிடுவாங்க. நீங்கள் கூட அந்த இன்ஸ்டாகிராம்லாம் சில வீடியோஸ் பார்க்கலாம், பரோட்டா கேஸு அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக வந்துட்டு அவங்களே வந்து கலாய்க்கிற மாதிரி பேசுவாங்க. ஆஃப்டர் டெலிவரி வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த பாடியோட ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாகவே மாறிடும். சைக்காலஜிக்கலாக பார்த்திங்கன்னா லைஃப் இதோட முடிஞ்சு போச்சுன்ற மாதிரி ஒரு மென்டல் பேனிக்லேயே வந்துட்டு லைஃப் இது பண்ணுவாங்க. இப்போ அந்த ஸ்கின்னு வந்து ட்ரை ஆகிடுறது, கொஞ்சம் வந்து மஸ்குலின் ஆகிடுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நினைப்பாங்க. ஃபிட்னஸ் வந்து இது பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த உங்களோட இதில் வந்துட்டு எதுவும் ஸ்ட்ரக்சர் இருக்குங்களா, கோர்ஸ் ஸ்ட்ரக்சர்? நல்ல கேள்வி தான். இன்றைக்கி வந்து லேடிஸ்க்கு இருக்க பெரிய பிரச்சனையில் இது இந்த நீங்கள் கேட்ட கேள்விகள் ஒன்று. நீங்கள் கேட்ட கேள்விகள் நிறைய வார்த்தைகள் கேட்டீங்க. ஆனால் அதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று ஒபிசிட்டி. ஆமாங்க. ஃபஸ்ட்டு. செகண்டு பிசிஓடி, 3வது தைராய்டு. ஏன்னா அலோபதி மெடிசின்ஸில் நிறையா போகிறாங்க.
ஸோ அது நல்ல ஒரு மெடிசின்ஸ் நமக்கு அவைலபிலிட்டி இருக்குது இன்றைக்கி ஒரு சயின்டிஃபிக் இம்ப்ரூவ்மெண்ட்டில். ஸோ இது அதோட அடிஷ்னலாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் கண்டிப்பாக வேணும். நம்ம லைஃப் ஸ்டைலில் கொஞ்சம் சேஞ்சஸும் பண்ணணும். ஸோ அதுக்கான ஸ்பேஸ் வந்து நம்ம இங்கே கொடுக்கணும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நம்ம டாக்டர்ஸே 2-3 பேர் நம்ம கிளைண்ட்டில் இருக்காங்க. ஸோ அவங்களுமே வந்து அவங்களோட ஃபிட்னஸ் லெவலுக்கு இம்ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காக வீக்லி 3 to 4 days கண்டிப்பாக வந்துடுறாங்க. அவங்களோட பிஸி ஷெடியூல் எவ்வளோ இருந்தாலும் ஒரு வீக்லி 4 days மினிமம் வந்துடுறாங்க. ஸோ நான் ஒரு ஜென்ரல் பப்ளிக்கில் இருக்கும்போது நம்மளும் ஃபங்க்ஷனல் ஃபிட்னஸாக நம்மளோட ஃபிட்னஸ் லெவலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு ஆக்டிவிட்டியை நம்ம இறங்கிக்கிறோம். ஸோ இப்போ லேடிஸ் தான் மெயினாக இங்கே என்னென்னா அவங்களுக்கு ஏஜ் ஆகும்போது வர ப்ராப்ளம்ஸ்லேருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம ஃபிட்னஸ் லெவலை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு போகணுன்றது முக்கியமான கான்செப்ட்.